இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மதுரை திருப்பாலையில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோரை ஒரே பேருந்தில் அழைத்துச் சென்றபோது நெரிசலில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்ட 10க்கும் மேற்பட்ட மாணவிகள் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விரிவான தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சல்மான். சல்மான், விவரங்களை வழங்கலாம். முடிந்து மாணவிகள் வீடுகளுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென ஒரே வாகனத்தில் 130க்கும் மேற்பட்ட மாணவிகளை ஏற்றி அழைத்து சென்றுள்ளனர். அப்பொழுது அந்த வாகனத்தில் பயணம் செய்த மாணவிகளுக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டது. குறிப்பாக அந்த வாகனம் என்பது அந்த பள்ளி அருகே உள்ள மாங்குளம், பொய்கை கரைப்பட்டி, அப்பன் திருப்பதி, கல்லந்தீர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவிகளை தான் ஒரே வாகனத்தில் அழைத்து சென்றுள்ளனர். அப்பொழுது தொடர்ச்சியாக அந்த வாகனத்தில் பயணம் செய்த மாணவிகள் தொடர்ச்சியாக தங்களுக்கு மூச்சு திணறுவதாக கூறியும் கூட தொடர்ந்து வாகனம் இயக்கப்பட்ட நிலையில் திடீரென பள்ளியில் அந்த வாகனத்திலிருந்து இறங்கிய 4 மாணவிகள் அந்த பகுதியிலேயே மயங்கி விழுந்துள்ளனர். இதனை அடுத்தாக தற்பொழுது அந்த 4 மாணவிகளும் கல்லந்திரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்பொழுது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அந்த 4 மாணவிகள் என்பது 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஜனனி, அதே போன்று 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அம்யா, 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பாவனா, அதே போன்று 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிரஜித் ஆகிய 4 மாணவிகள் மட்டும் தற்பொழுது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்தாக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கிருத்திகா அவர்களிடம் நாம் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது தொடர்ச்சியாக தற்போது வரைக்குமாக பள்ளியை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் தொடர்ந்து இது போன்ற விதிமுறைகளில் ஈடுபட்ட பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், இது குறித்தாக விசாரணை நடத்தப்படும் எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஷர்மிளா, விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.